தீராத நெஞ்சு சளியால் அவதிப்படுபவர்களா? இதை மட்டும் செய்தால் போதும். சளி ஒரு பொதுவான நோய். அது பெரியவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் என அனைத்து வயதினரையும் பாதிக்கக்கூடியது. நமது வீட்டில் உள்ள பெரியவர்கள் நமக்கு எப்போதும் ஆங்கில மருந்தை சளிக்கு பரிந்துரைக்க மாட்டார்கள். நீங்கள் மருந்து எடுக்காவிடிலும் சளி ஒரு வாரத்தில் குணமாகிவிடும் என்றே அவர்கள் கூறுவர். அது நமது உடலுக்குள்ளேயே இருக்குமே தவிர நமது உடலை விட்டு வெளியேறுவதில்லை. அது நம் உடலை விட்டு வெளியேறுவதற்கான ஒரே வழி சித்த மருத்துவமே. வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி சளியை விரட்டியடிக்க முடியும். இதற்கு அதிக நேரம் கூட செலவாவதில்லை. ஆனால் இதனை விட சிறந்த இலகுவான முறையில் சளியினை போக்க வழிகள் இல்லை என்றே கூற முடியும். அவ்வாறான சில வழிகளை பார்க்கலாம். இஞ்சி 10 மில்லி இஞ்சி சாறு, 10 மில்லி ஆடாதொடை இலை சாறு மற்றும் 10 மில்லி தேன் ஆகியவற்றை கலந்து தினமும் 3 முறை காலை, மதியம் மற்றும் மாலை நேரங்களில் பருக வேண்டும். திரிகடுக்கம் கசாயம் 30 கிராம் மிளகு, 50 கிராம் திப்பிலி, 50 கிராம் பெனங்கற்கண்டு, 50 கிராம் கடுக்காய் தோல் ஆகியவற்றை பொடி செய்து தினமும் 3 வேளை சாப்பிடவும். அவ்வாறு சாப்பிட்டு வர சளி குணமாகும். பெரியவர்கள் ஒரு தேக்கரண்டி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு அரை தேக்கரண்டி கொடுக்க வேண்டும். எலுமிச்சை ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து வெதுவெதுப்பான தண்ணீரில் பிழிந்து சிறு துளி தேன் சேர்த்து கலக்கி தினமும் 2 வேளை சாப்பிடவும். எலுமிச்சை பழத்தில் விட்டமின் சி இருப்பதால் அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தேங்காய் எண்ணெய் ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை கொதிக்க விடவும். பிறகு அதில் கற்பூரம் சேர்க்கவும். அது வெதுவெதுப்பாக வரும் வரை ஆறவிடவும். பின்பு அந்த எண்ணெயை உங்கள் உடம்பில் தேய்க்கவும். மார்பு, மூக்கு, நெற்றி, பின்புறம் ஆகியவற்றில் தேய்க்கவும். அதை ஒரு நாளைக்கு 5 முதல் 7 முறை பயன்படுத்துங்கள். அவ்வாறு செய்து வர நீங்கள் ஒரு நல்ல நிவாரணத்தை காணலாம். துளசி தண்ணீரை கொதிக்க வைத்து அதில் சிறிதளவு துளசி மற்றும் சிறிது கற்பூரவள்ளி சேர்க்கவும். 2 கப் தண்ணீர் அரை கப் தண்ணீராக வரும் வரை கொதிக்கப்படவும். பிறகு அதை குடிக்கவும். இது இருமல் மூலம் உங்கள் சளியை வெளியே கொண்டு வரும். ஆடாதோடை இலை, மிளகு, துளசி, தூதுவளை ஆகியவற்றை சமமான விகிதத்தில் எடுத்துக்கொள்ளவும். இதை வைத்து கசாயம் போல தயார் செய்து தினமும் காலை, மாலை என 2 முறை பருகி வர சளி, இருமல், வாந்தி மற்றும் மூச்சு திணறல் சரியாகும். கடுக்காய் மிளகு, கடுக்காய், அதிமதுரம் ஆகியவற்றை சமமான விகிதத்தில் எடுத்து அதை வறுத்து பொடி செய்து கொள்ளவும். இதை தினமும் சிறுதுளி எடுத்து தேநீர் கலந்து சில நாட்களுக்கு சாப்பிடவும். இது கடுமையான இருமலையும் குறைக்கும்.